ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரஞ்சனா ஸ்வீட் ஹோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு வெயில் தான் அடிக்குது. ஆனாலுமே சில பேருக்கு சளி பிடிச்சா இருமல் சுத்தமாக போகவே மாட்டேங்குது. அதே மாதிரி தான் நாங்களும் ஊர்லேருந்து வந்து இப்போ 2 மாதம் கிட்ட ஆக போகுது. இருமல் மட்டும் போகவே மாட்டேங்குது. அடிக்கடி இருமல் வந்துட்டே இருக்க குழந்தைங்களுக்கும். ஸோ அதுக்காக இன்றைக்கி ஒரு மருந்து நான் ரெடி பண்ண போகிறேன். அந்த மருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்தில் தாத்தா எழுதி கொடுத்த மருந்து. அது ரொம்ப நல்லா கேட்கும்னு சொல்லி சித்தி வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இருமிட்டே இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் மருந்து கொடுத்து இதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிட்ட உடனே டக்குன்னு நல்லாவே கேட்குது. சளி எல்லாமே வெளியாயிடுச்சு. ரொம்பவே சூப்பரான ரெமெடி தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் மருந்து. அதனால நமக்கு உடம்புக்கும் சைட் எஃபெக்ட் எதுவும் கிடையாது. எவ்வளோதான் காஃப் சிரப் குடிக்கிறது, எந்த சிரப் குடித்தாலுமே சுத்தமாக சரியாகலை. எனக்கும் சரி, குட்டீஸ்க்கும் அப்படி தான். எங்கள் வீட்டில் அத்தை மாமாக்குமே சளி இருந்தது. நிறைய இருமல் தான். தலையை சாய்க்கவே முடியலை. தூங்கும் போதெல்லாம் ஃபுல்லாக இருமல் தான். ஸோ அதனால அந்த பொடி சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா கேட்குது. அதை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் ரெடி பண்ணுறதுக்கு எல்லா மருந்துமே நான் வாங்கி வச்சுருக்கேன். அது என்னென்ன மருந்து, எந்தெந்த அளவில் நம்ம போடணும், எப்படி செய்யணுங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரஞ்சனா ஸ்வீட் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம இந்த மருந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மருந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 பொருள், முக்கியமான பொருள் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதை சேர்க்குற அளவும் கரெக்டாக இருக்கணும். அப்போனா தான் நமக்கு வேறு எந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராமல் இருக்கும். சில பேருக்கு தமிழ் மருந்து சாப்பிடும்போது வயிறு புண்ணாகிற மாதிரி இருக்கும், ஹீட் ஏனாது. அதனால் அவங்க கொடுத்துருக்கிற அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப நாளைக்கு இது வரும். அதனால் அந்த அளவு மட்டும் நம்ம எப்போவுமே கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ காலையில் தான் நான் மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே தமிழ் மருந்து கடையில் இந்த மருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். இப்போ அந்த மருந்து என்னென்னலாம் அப்படிங்கிறத ஒன்றா பார்த்துடலாம். நான் ஒன்றா பிரித்து வச்சுக்கிறேன். ஏன்னா எது எந்தெந்த பேருங்கிறது எனக்குமே சில இதுக்கு பேர் தெரியாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு பிரித்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ எல்லாமே பிரிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிமதுரம் இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கும். இது அதிமதுரம் 25 கிராம். சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நான் வெயிலில் காய வைக்க போகிறேன். காய வச்சு இது சின்ன சின்னதாக நம்ம உடைச்சிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி சளிச்சு வச்சுக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதிமதுரம் 25 கிராம். அதுக்கடுத்து சுக்கு இருக்கு பாருங்க. சுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுக்கு 50 கிராம். அதுக்கடுத்து திப்பிலி இது இருக்கு. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இந்த கருப்பு கலரில் இருக்கும். இந்த மாதிரி திப்பிலி இதுவுமே ரொம்ப நல்லது இருமலுக்கு. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா திப்பிலியவே பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க சளிக்கு. ஸோ திப்பிலி எவ்வளோன்னா 25 கிராம். அதுக்கடுத்து வால் மிளகு. நம்ம பிளாக் பெப்பர் மாதிரியே ஒரு சின்ன குச்சி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கோம். வால் மிளகுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது வால் மிளகு. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 கிராம். அதுவும் 25 கிராம். அடுத்து கிராம்பு. நம்ம க்ளோவ்ஸ் இருக்குல்ல, கிராம்பு பார்த்தீங்கன்னா 10 கிராம். கிராம்பு. அடுத்து ஏலக்காய் 5 கிராம். 5 கிராம் ஏலக்காய் வாங்கியிருக்கேன். அடுத்து சித்திரத்தை 25 கிராம். சித்திரத்தைங்கிறது இப்படி இருக்கும். இதோ கோடு கோடா போட்டு இருக்கும் இந்த இடத்துல. சித்திரத்தை இது எல்லாமே தமிழ் மருந்து. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மருந்து குழம்புலாம் காய்ச்சுவாங்க பார்த்தீங்களா, அதிலெல்லாம் இதை ஆட் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் வாசமா. இது 25 கிராம் சித்திரத்தை. அதுக்கடுத்து விரலி மஞ்சள். நம்ம இந்த விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அது ஒரு 25 கிராம். இது தவிர வேற என்னன்னு கேட்டீங்கன்னா மல்லி விதைகள் இருக்குல்ல, வரமல்லி விதை, அது 50 கிராம். 50 கிராம் மல்லி. இது கூடவே பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு 150 கிராம். இது 2 வாங்கியிருக்கேன். இது நம்ம தனியாக வச்சுக்கலாம். மித்த இதெல்லாம்
உடைச்சிட்டு அப்புறமா நம்ம வந்து வெயிலில் காய வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இந்த மருந்து எல்லாத்தையும் ஒரு தடவை உங்களுக்கு நான் க்ளோஸ் அப்பில் காட்டிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமதுரம், சுக்கு, விரலி மஞ்சள், ஏலக்காய், திப்பிலி, வால்மிளகு, கிராம்பு, சித்தரத்தை. இதை தவிர நமக்கு பனங்கற்கண்டு, மல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பெருசாக இந்த மருந்து ஜாமான் எல்லாமே சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், தட்டி வச்சுருக்கேன். விரலி மஞ்சள் கூட நல்லா தட்டிட்டேன். நான் அப்போ தான் நமக்கு நல்லா காஞ்ச உடனே நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஸோ எந்த அளவுக்கு உடைச்சிருக்கேன்னு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்களும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து நம்ம மாடியில் கொண்டு போயிட்டு வெயிலில் வச்சுட்டு வந்துடலாம். ஒரு 2 மணி நேரம் நல்லா காயட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து அரைப்போம். இதை உடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வாசம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக வருது ஸ்மெல்லு. தமிழ் மருந்து ஸ்மெல்லு ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த பொடியுமே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப காட்டமாகவோ இல்லை எரியிற மாதிரியோ அந்த மாதிரியும் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் நம்ம வந்து தேனில் தான் இப்போ அதை வந்து கலந்து சாப்பிடணும். அப்படிங்கிறப்போ இனிப்பாக நல்லா இருக்குது. நம்ம பனங்கற்கண்டு வேற சேர்க்குறோம் இல்லையா, ஸோ அதனால அந்த ஒரு காரமோ எதுவுமே தெரியல. சின்ன பிள்ளைங்க கூட ஈஸியாகவே சாப்பிட்றலாம். இதை நல்லா இந்த மாதிரி வெயிலில் நீங்கள் காய வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மருந்து தட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தட்டுனா தான் நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் மிக்சியில். இது வந்து நல்லா காயட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து அரைக்கலாம். இந்த மருந்து சாமான்லாம் இப்போ ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே நல்லா வெயிலில் வந்து காய வச்சாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்சி ஜாரெல்லாம் நல்லா தொடச்சிட்டு, கொஞ்சம் கூட ஈரமே இருக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொருட்களை முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்குவோம். சுக்கு போடுறேன், அடுத்து சித்தரத்தை, அப்புறமா மஞ்சள், விரலி மஞ்சள், அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமதுரம். இப்போ ஃபஸ்ட்டு இதை மட்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுரும். இது கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கஷ்டம், அதனால் இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைப்போம். நம்ம இதில் வந்து மல்லியும் பனங்கற்கண்டும் வந்து அதுவும் சேர்க்கணும். இதை சேர்க்கும் போது நம்ம மல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு இப்போ அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ மிச்சத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்துட்டேன். இந்த பனங்கற்கண்டு மட்டும் இருக்குது. இதை ஓரளவுக்கு பவுடர் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம இதை போட்டு ஒரு சுற்றி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இது கொஞ்சம் திரியாக தான் இருக்குது. பனங்கற்கண்டையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடுவோம் நைஸாக. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா எவ்வளோ ஃபைன் பவுடராக நம்மளால் அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அரைச்சிட்டேன். கொஞ்சம் ஆனால் திரியாக தான் அரைக்க முடியும். நம்ம மிக்சியில் ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க முடியாது. இதுவே உங்களுக்கு போதும். நம்ம வந்து தேனில் வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்றது தான். கொஞ்சோண்டு சாப்பிட்டா போதும். அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டா போதும். அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா பரவாயில்ல. சின்ன பிள்ளைங்களுக்கு வாயில் தரியாக மாட்டோம்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து சளிச்சிக்கலாம். நானுமே குட்டீஸ்க்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இப்போ சளிக்க தான் போகிறேன். சளிச்சு முடிச்சுட்டு கடைசியாக அந்த கப்பியெல்லாம் நிற்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்கிது. நம்ம சளிச்சு எடுக்கிறதுல இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கப்பி நிற்கிது. அப்படியே பெரியவங்கன்னா நம்ம அப்படியே சாப்பிட்றலாம், ஒன்றும் தெரியாது. ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வாயில் ஏதாவது மாட்டினா ஒமட்டு வாங்க, அதுக்காச்சும் நம்ம வந்து சளிக்கிறதான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக சளிச்சு முடிச்சுட்டேன். நமக்கு வந்து நல்ல ஃபைன் பவுடராக இது கிடச்சிருக்கு. கப்பி மட்டும் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. இதை மறுபடியும் நம்ம அரைச்சோன்னா நல்லா ஃபைனாக அரைக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இதே மாதிரி சளிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ வந்து இந்த சளிச்சதை நான் வந்து ஒரு கண்டெய்னரை சேர்த்துக்கிறேன். வாசமே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சூப்பராக இருக்குது இந்த பவுடர். நம்ம வந்து ஒன்றுமே ரொம்ப பெருசாக
இதை வந்து கஷாயம் மாதிரி காய்ச்சணும் அப்படிங்கிற ஒரு அவசியமும் இல்லை. இந்த பவுடர் மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். டெய்லி காலையிலையும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு அரை ஸ்பூன், நம்மளை மாதிரி பெரியவங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கூட வந்து ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இப்போ கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவு எடுத்துட்டு அதே மாதிரி தேனில் வந்து மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கும் கொடுக்கலாம். நிறைய இருக்குது, ஓவராக இருமல், பகல்லையுமே நிறைய இருமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பெர் டேக்கு 3 வேளை கூட எடுத்துக்கலாம். காலையில், மத்தியானம், நைட்டு கூட எடுத்துக்கலாம். ஆனால் கஷாயம் மாதிரி மட்டும் வச்சு காய்ச்சி குடிக்காதீங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து சேராது. தமிழ் மருந்துங்கிறதுனால ஹீட் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு வயிறு வலி வரும். ஸோ அதனால கஷாயம் மாதிரி காய்ச்சி கொடுக்க வேண்டாம். இதை தேனில் மட்டும்தான் கலந்து இதை சாப்பிடணும். சரிங்களா? இப்போ வந்து மிச்சத்தையும் நான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு சளிச்சிட்டு இது கூட சேர்த்துக்க போகிறேன். நான் குட்டீஸ்க்கு கொடுக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? நல்லா இருக்குது வாசம். அந்த பனங்கள் கண்டு மஞ்சள்லாம் போட்டனால நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது நமக்கு. எங்கள் வீட்டில் இருமல் எல்லாருக்குமே இருக்குங்கிறனால எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக தான் நாங்கள் கலக்கிக்கிட்டு இருக்கோம். ஆளுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு மொத்தமாக கலந்து ஆளுக்கு கொஞ்சம் அப்படியே சாப்பிட்றது. தேன் தான் இப்போ ஊற்றிட்டுருக்கேன். நல்லா கொஞ்சம் தாராளமாகவே தேன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு 1/4 ஸ்பூன் கொடுத்தா போதும். நமக்கு அதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டுக்கலாம். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்து கூல்ட்ரிங்க்ஸோ ஐஸ்கிரீமோ வேறு ஏதாவது குளிர்ச்சியான ஐட்டமோ எதுவுமே எடுத்துக்கலை. அப்படி இருந்தும் எப்படி இவ்வளோ ஒரு இருமல் வந்ததுங்கிறது எங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த மருந்து சாப்பிட்டதுலேருந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்லை. சளியுமே கம்மியாயிடுச்சு, இருமலுமே கம்மியாயிடுச்சு. அதனால் நீங்கள் சளி பிடிச்சாலோ இல்லை இருமல் இருந்தாலோ இந்த மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தாராளமாக சின்ன குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். நம்ம 2 குட்டீஸுமே சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.